இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ரோஸுக்கான 40% டிஸ்கவுண்ட் நம்மளுக்கு சர்வரில் கொடுத்துருக்காங்க. அதை 40% டிஸ்கவுண்ட்டில் எத்தனை பேர் வவுச்சர் வச்சுன்னு கண்டிப்பாக ஸ்பின் பண்ண கிடைக்கல. ஒரு ஐடியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்பின் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் நம்மளுக்கு என்ன நான் சொல்கிறேன், ஆக்ட் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையா பண்டில் கொண்டு வராங்க. அதே மாதிரி தாங்க கைஸ் இதில் நம்மளுக்கு ரிட்டர்னில் கொண்டு வர போகிறாங்க. நிறையா இது வரும், நிறையா பண்டில்ஸ், நிறையா காஸ்டியூம்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனடா எனக்கு சித்தோடு காட்டுறான் அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே தான் நிற்கிறேன், அப்படி உங்களுக்கு தூக்கி பார்த்து சொல்கிறேன்டா வந்துட்டா தம்பி அப்படின்னு இல்லை, உனக்கு தூக்கி போட்டு சொல்லிட்டு பேசிக்கிறேன். நல்லவனே அவ்வளோதான் முடிச்சு. ஸோ கைஸ் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து நிறையா பண்டில் ரிட்டர்னில் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மேஜிக் கூப்பில் பார்த்தீங்கன்னா பண்டில் அப்ட்டு நம்மளுக்கு மேஜிக் கூப்பில் பண்டில் ரிட்டர்னில் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்கேன். அதுவும் நான் நினச்ச மாதிரியே கொண்டு வர போகிறாங்க கைஸ். என்ன பண்டில்னு பார்த்தீங்கன்னா சாம்ராய் பண்டில் சாம்ராய் பண்டில்ன்ற பாருங்க. என்ன பண்டில்றாது ஆர்டிக் ப்ளூ பண்டில் நம்மளுக்கு கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஸோ அப்போ தான் போகிறோம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வரும். நான் கேம் ப்ளே பண்ணிவிட்டு பேசுகிறது கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். மேஜிக் கூப்பில் பார்த்தீங்கன்னா 4 பண்டில் நம்மளுக்கு கொண்டு வரப்போன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த மண்டையில் மின்னலாம் எரியும் இல்லையா, அந்த எஸ்கே சாப்பிட்டு காசு போட்டுருந்தாருல்ல, அந்த மாதிரி பண்டல்லாம் நம்மளுக்கு கொண்டு வர போகிறதுங்க. உங்கள்கிட்ட எத்தனை மேஜிக் கூப் இருக்குதுன்னு கீழே கமெண்டில் பின் சொல்லுங்கள். அதுக்கு போயிருந்தேன். சரிங்க, டைமண்ட் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. டைமண்ட் ப்ராப்ளமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க கைஸ். என்ன கைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈஸியாக டைமண்ட் எய்ம் பண்ணுற ஆப்பை நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு 50 ரூபா நீங்கள் அதில் பணம் கட்டிட்டீங்கன்னா போதும். அதில் 50 ரூபா கட்டிட்டு நீங்கள் அதில் கேம் ப்ளே பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். எப்படா அது நியாயமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான ஆப்பு பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்ன ஆப்பு அது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்கிறது தான் சொல்லுவேன். சரி வேணாம், சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓப்பனில் இப்படி தான் இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போனால் என்ன பண்ணான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறையா கேம் இருக்குது பாருங்கள் கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா காய் வெட்டுற கேமு, ஃப்ரீ ஃபயரு, கால் ஆஃப் டியூட்டி, பப்ஜி. ஸோ பப்ஜி இருக்கும் போல் இருக்குது. அது கொஞ்சம் இது மொபைலில். அடுத்து வேறு நிறையா கேமு இருக்கும். கொஞ்சம் கார் கேமு, எவ்வளோ கேமு கொடுத்துருக்காங்க. கிரிக்கெட்டு, ஸ்கேட் போர்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஈஸியாக பணம் எய்ம் பண்ணலாம். அதில் நீங்கள் 50 ரூபா கட்டினா போதும். பாருங்கள், நான் இதில் போய் பார்க்குறேன். 2 ரூபா கட்ட சொல்லுதா, போலி பேலன்ஸ் இல்லை, 1 ரூபா 72 பைசா நான் கிளிக் கொடுக்குறேன். நீங்கள் 50 ரூபா கட்டிட்டிங்கன்னா போதும். நீங்கள் அது கட்டிட்டது இல்லாமல் அந்த அப்புறம் சேவிங் இருக்கும். மேலே இருக்க 103 ரூபாலேருந்து நீங்கள் பணம் கட்டி இல்லாத மாதிரி இருக்கும். அது உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகும். அதை அப்படியே உடனே வித்ட்ரா பண்ணலாம். 3 ரூபா இருந்தால் உடனே வித்ட்ரா பண்ணலாம். 3 ரூபா இருந்தால் வித்ட்ரா பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பேடிஎம், யூபிஐ எது இருந்தாலும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்துடுவோம். நம்ம வின்சர் ஸ்டோருக்கு போவோம். வின்சர் ஸ்டோரில் போனீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் டைமண்ட் இருக்கும் பாருங்க. அதில் 15% ஆஃபர், 15% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா போயிட்டீங்கன்னா 80 ரூபாய்க்கு 100 டைமண்ட் ப்ளஸ் 10 டைமண்ட் போனஸாகவே கொடுக்குறாங்க. 165க்கு 210 ப்ளஸ் 21 டைமண்ட் போனஸு. 400 ரூபாய்க்கு 530 ப்ளஸ் 53 டைமண்ட் போனஸு. 790 ரூபாய்க்கு 1080 ப்ளஸ் 108 டைமண்ட் போனஸு. 1575 ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா 2200 ப்ளஸ்ஸு 220 டைமண்ட் போனஸாக கொடுக்குறாங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ ஒரு எளிமையான ஆப்பை நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் பண்ணுறதோட இங்கே உங்களுக்கு ஈஸியாக கொடுக்குறாங்க. இதில் டபுள் ஆஃபரும் கொண்டு வர போகிறேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கொண்டு வராங்க, அதை பார்த்துக்கிடலாம். இதில் நிறைய கேம் இருக்குது. இந்த கேம் வின் பண்ணியும் நீங்கள் பணம் எய்ம் பண்ணிக்கலாம். யாரையும் நம்ப வேண்டாம், நம்மகிட்டே இருக்குது. ஈஸியான வழி. இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறதோட கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். முடிஞ்சளவு டச் பண்ணி டவுன்லோடு பண்ணிக்கிடுங்க. டவுன்லோட் பண்ணாலும் உங்களுக்கு 50 ரூபா ரெஃபராக வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணாத உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக டைமண்ட் எய்ம் பண்ணலாம். எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கும் அழகாக சுற்றி தூக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். வேறு என்ன அப்படி ஒரு ஈவெண்ட் இருக்குது, வேறு என்ன டைமண்ட் எய்ம் பண்ணுற ஆப் இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஆப்பும் இருக்குது, சொல்கிறேன் பாருங்கள். ரூட் ஆப்புங்க. ரூட் ஆப்லேயும் நீங்கள் ஈஸியாக டைமண்ட் எய்ம் பண்ணுற மாதிரி ஆப்பு கொடுத்துருக்காங்க. ரூட் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைமண்ட் எய்ம் பண்ணலாம். இதில் வந்து காயின் மூலிமா நீங்கள் டைமண்ட் எய்ம் பண்ணலாம். வயசு எவ்வளோ காயின், ஒரு 3000 4000 காயின் இருந்தால் நீங்கள் ஈஸியாக டைமண்ட் எடுக்கலாம். அது எப்படி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் எந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் வச்சுருந்தா போதும். 800 காயின் கொடுக்குறாங்க. ஒரு சில ஆப்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காயினே கொடுப்பாங்கன்னா பார்த்தீங்கன்னா 400 500 800 ஆஃபரில் நிறைய காயின் கொடுப்பாங்க. எல்லாம் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ ஆஃபரில் நிறையா காயின் கொடுக்குறதுலாம் வச்சுருந்தாங்க. அதில் நிறுத்தி வச்சுட்டீங்க பழகுது காமெடி பஸ் பசங்க. வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா கூப்பன் சைடு போயிருக்கேன். கூப்பன் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பேடிஎம்மில் வந்து 30,000 காயின் சேர்த்துனீங்கன்னா 300 ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே 10,000 காயின் சேர்த்திங்கன்னா
நூறுரூபா, 3000 காயின் சேர்த்திங்கன்னா 25 ரூபா, 5000 காயின் சேர்த்து 50 ரூபா. நான் ரீடிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 3000 காயின் கொடுத்து 25 ரூபா எடுத்திருக்கேன். இது வித்தன் ப்ரூஃபோடு காட்டுறேன் உங்களுக்கு. கேமிங் போயிட்டிங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா 4000 காயின் சேர்த்திங்கன்னா 50 டைமண்டு, 8500 காயின் சேர்த்திங்கன்னா 100 டைமண்டு. அடுத்தது 40000 காயின் சேர்த்திங்கன்னா 520, 25 காயின் சேர்த்திங்கன்னா 310. அடுத்தது பார்த்தீங்கன்னா 50000 காயின் சேர்த்திங்கன்னா டிஜி அலாக்கலாங்க. இதுலேயே டிஜி அலாக்கு வாங்கிக்கலாம். 100% கன்ஃபார்ம் உங்கள் ஐடிக்கு வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து க்ளோவலுக்கான ஸ்கின் கொடுத்துருங்க. S33 எலைட் பாஸும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. 40000 டைமண்டுக்கு எலைட் பாஸும் இதில் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டாப் டிஜே அமௌண்ட் வந்து 50000 காயின் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இல்லை கைஸ், அள்ளி கொடுக்குறாங்க. 17000 காயினுக்கு பிஏடி அமௌண்ட் கொடுக்குறாங்களாம். லால் அமௌண்ட் வந்து 40000 காயினுக்கு உங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், ஆஃபராக அள்ளி தள்ளி இருக்கீங்க. நீங்கள் இந்த இதோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சளவு டச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் டவுன்லோடு பண்ணிக்கிறீங்க. ஈஸியான ஒரு ஆப்புன்னே சொல்லலாங்க. இந்த ஆப் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன். ஸோ வந்துடுவோம். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். 2 லிங்க்கும் உங்களுக்கு கீழே கமெண்டில் கொடுக்குறேன். டச் பண்ணி டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிறீங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது ஈஸியாக டைமண்ட் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூஸும் ஒரு லைக் கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்னு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு 500 சப்ஸ்கிரைப் கிவே வச்சுருக்கோம். ஆல்ரெடி 100 சப்ஸ்கிரைப் கிவே கொடுத்துன்னு சொல்லிவிட்டேன். நிறையா கிவே கொடுக்க போகிறதா வந்திருக்கு. எங்கள் டீம் சார்பாக நிறையா கிவே கொடுக்க போகிறோம். நீங்கள் முடிஞ்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாடா பை பை, see you. Thank you for watching.